நம்மளுக்கு கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் உள்ளதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. அது என்னென்னா நம்ம ஃப்ரெண்டு நம்ம கேட்டதும் நம்மளுக்கு சீக்கிரமாக நம்மளுக்கு எந்த இதுவும் சொல்லாமல் நம்மளுக்கு ஐடியா தந்துட்டாப்புல. நம்ம ஃபஸ்ட்டு நேராக ஸ்டோருக்குள்ளே போயிடலாம். நெட்டு எனக்கு கொஞ்சம் ஸ்லோ. இதில் இந்த பேராஷூட் இந்த பேராஷூட்லாம் பாருங்கள் எவ்வளோ இது கொடுத்துருக்கான். 300 டைமண்ட் கொடுத்துருக்கான். க்ளோ ஸ்கின் இது நம்ம சர்வரில் வேறு மாதிரி விட்டாங்க, இந்த சர்வரில் வேறு மாதிரி விட்டுருக்காங்க பாருங்கள். 150 டைமண்ட் இருந்தால் இப்போ நம்ம க்ளோ டேரெக்டாக வாங்கிக்கலாம். இந்த பனி பேக் நம்மளுக்கு ஃப்ரீயாக விட்டது. இதுவும் நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் விட்டான்னு நினைக்கிறேன் ஒரு ஈவெண்ட்டில். இந்த ஸ்கின்னும் சப்போர்ட் இந்த சப்போர்ட் நம்மளுக்கு ஃப்ரீ தான் விட்டது. இந்த பன்னி பேராஷூட்டும் ஃப்ரீ தான். இதில் நம்மளுக்கு ஈவெண்ட்டில் விட்டான் பாருங்கள், 350 டைமண்ட் விட்டுருக்கான் பாருங்கள் இந்த சர்வரில். நம்ம சர்வரோட இந்த சர்வர் கொஞ்சம் பண்டல்லாம் கம்மி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பண்டல்லாம் அதிகமாக இருக்குது. இந்த பண்டல் நம்ம இதில் வேறு மாதிரி விட்டுருக்கோம். நாட்டுக்கு ஃப்ரீயாக விட்டான் பாருங்கள் நம்மளுக்கு. நம்ம சர்வர் ஃப்ரீயாக விட்டு 1200 டைமண்ட் விட்டுருக்கோம். இது ஒரு டாப்அப் ஈவெண்ட் வந்துச்சாட்டு. இது சம்மர் ஸ்பின் வந்தது, ஃப்ரீயாக விட்டது. இந்த இது வேறு 600 டைமண்டு. எதுவும் கோல்டில் விடவே. இந்த மோக்கோ கேரக்டர் ஐயத்தோ கேரக்டர் இதில் கோல்டில் வாங்குற மாதிரி வந்திருக்கு, ஆனால் இதில் வரவே பாருங்கள். இந்த மிகுலும் வாங்க முடியலையாட்டுக்குது கோல்டில். பண்டல்லாம் எவ்வளோ இருக்குது. ஓ மை காட், அலாக்கோட பண்டலை பாருங்களேன் கொஞ்சம். அலாக்கோட பண்டல் 2750 டைமண்ட் ஆஃப். ஓ மை காட், அலாக்கோட கேரக்டர் பண்டலும் 3530 டைமண்ட், சாரி 3350 டைமண்டு. ஓ மை காட், ஃபேஷனில் பாருங்கள். இந்த நம்ம சர்வரில் 600 டைமண்ட் விட்ருக்கோம் யார். இந்த சர்வரில் 450 டைமண்ட் பாருங்கள். இது 300 டைமண்ட் நம்ம சர்வரில். அவ்வளோ நம்ம சர்வரோட இது கம்மியாக தான் கொஞ்சம் இருக்க மாட்டேங்குது. நம்ம சர்வரில் நிறையா இருக்குது பாருங்கள். இது 300 டைமண்ட் விட்ருக்கான் பாருங்கள் இந்த சர்வரில். இது பண்டல் ஆனால் இதில் கம்மியாக தான் இருக்க மாட்டேங்குது. எல்லாம் கலெக்ஷன் போகலாம். இதில் பாருங்கள், இது ஸ்டோர்லேயே விட்டுருக்கான் பாருங்கள். இந்த அமௌண்ட்டு இதெல்லாம் நம்ம சர்வரில் இல்லை பாருங்கள். இது நம்ம டாப்அப் வந்துச்சுல, ஸ்டோரில் விட்டுருக்கோம். இந்த அமௌண்ட் எல்லாமே 350 டைமண்ட் தான். செம்ம இதாக இருக்க மாட்டேங்குது. டிஜி அழகு 600 டைமண்ட் நினைக்கிறேன் நம்ம சர்வரில். இது எந்த அமௌண்ட்லாம் எப்படி விட்டுருக்கான் பாருங்களேன். கேட்டு பார்த்துட்டோம். பெட்டு பார்க்கலாம். பெட்டு 5 பேர் தான் ஸ்டோரி இருக்க மாட்டேங்குது. நேம் செஞ்சு கால்லாம் பாருங்கள். அப்படியே பார்த்துட்டு வாங்க. கிரேட்ஸ் இதில் பாருங்கள், மேஜிக் கியூப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல ஜோக்கர் இது விட்ருக்காங்க பண்டல். இது நம்ம இன்குபேட்டரில் விட்டான்னு நினைக்கிறேன். இதில் மேஜிக் கியூப் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுல விட்டுருக்கான். இது எப்போ வந்ததுனே நமக்கு தெரியல. இது ரெண்டும் ஒரே பண்டல். இந்த பன்னி பேக் இதில் ஏதோ ஒரு ஈவெண்ட்டில் வந்துச்சுன்னு நினைக்கிறேன் நம்ம நம்ம சர்வரில். இப்போ போயிட்டுருக்கு அந்த பண்டல். இது நம்ம சர்வரில் போயிட்டுருக்கு. நம்ம சர்வரில் டைமண்ட் ராயல் விட்ருக்கான். இப்போ மேஜிக் கியூப் நம்மள தான் விட்டுருக்கான். இதில் நம்ம ஈவெண்ட்டில் இப்போ ஒன்று போயிட்டுருக்குது. இது டைமண்ட் ராயல் விட்டான்னு நினைக்கிறேன். போன டைமண்ட் ராயல் எப்பயும் இது நம்ம சர்வரில் இருக்குது. இது இப்போ விட்டான் வேணும்ன்ற ஆர்டிக் ப்ளூ பண்டல் இருக்குது பாருங்கள். இது ஷீப் பண்டல் ஆட்டுக்குது. இது டாப் கேமர் ஆட்டுக்குது. டாப் கேமர் பண்டல் மேஜிக் ப்ளூ பண்ணும் கார். இது எஃப்எஃப் டோக்கன் பாருங்கள். இது விட்டான் நம்மளுக்கு லக்கி ராயல்
இது நம்ம ஃப்ரீயாக விட்ட ஈவெண்ட்டு இதெல்லாம் நம்ம இதில் இருக்குது. கில்ட்டு டோக்கனில் இல்லை ரேங்க்லாம் வேறு அப்படி நம்ம சர்வரில் இருக்கிறது தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு லைக் இல்லை பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு இது என்னன்னு தெரியல. நம்ம இதில் டைமண்ட் ராயல் விட்டு தான் பாருங்கள் அந்த பண்டில். இதில் லேடி பண்டில் விட்டுருக்கு. வெப்பனில் மேஜிக் கியூப் ஃப்ரேக்மெண்ட்ஸு மேஜிக் கியூப்லாம் விட்டுருக்கான் பாருங்கள். இதில் 3 ப்ளூ பெயிண்ட் இருக்குது. ஒரு எவ்வளோ ஸ்டேஷன் பிளட் மூன் இங்கே இருக்குது பாருங்கள் இன்குபேட்டரில். வைக்கிறாயில் அதெல்லாம் கேரக்டர்லாம் வச்சுருக்கோம் பாருங்களேன். இதில் குட்டி டபுள் ஷர்ட் ஸ்கின் இருக்குது. இதில் எப்போ இதில் ஒரு லெஜெண்ட்ரி இதில் விட்டான்னு தெரியல. லெஜெண்ட்ரி இல்லையாட்டு இது பெட்டு என்னென்ன பெட்டு பென்குயின் பெட்டு இருக்கான்னு பார்க்கலாம். இருங்க, இன்னும் இந்தோனேஷியா சர்வர் பென்குயின் பெட்டு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்தால் திரும்ப பார்த்தவங்க கீழே இந்தோனேஷியான்னு போட்டிருக்க பாருங்க சர்வர். இதுக்கு ஈவெண்ட்டுக்குள்ளே போயிடலாம். பாருங்க போனஸ் டாப் அப்பான் 200 டைமண்ட் டாப் அப் பண்ணால் இந்த ஃப்ளாக் அமௌண்ட்டு தரான். 100 டைமண்ட் டாப் அப் பண்ணி இது நம்மளுக்கு லாக்இன் பண்ணால் ரிவார்டுன்னு தரோன்னு நினைக்கிறேன் நம்ம சர்வரில். பாருங்கள் உல்ஃபா கேரக்டர் நம்ம இதில் ஜோசப் கொடுத்துருக்கான் டாப் அப். இதில் 7 டைமண்ட் டாப் அப்னா உல்ஃபா கேரக்டர் தந்துருக்காங்க. இதில் இப்போ போயிட்டுருக்குற நம்ம இதில் ஈவெண்ட்டு பாருங்கள். இது நம்மளுக்கு லாகின் பண்ணால் இந்த இது தரோன்னு நினைக்கிறேன். இதில் கில் பண்ணுறது 25 லாகின் பண்ணால் பாருங்கள் கிரெனேட் ஸ்கின் தரான். பிளட்டி ஆடுறான் ஏதோ ஒன்று. இது சொல்லணுமா? இதில் விடலன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் டாப் அப் பண்ணுறது எப்படின்ட்டு. நம்ம சர்வரோட இந்த சர்வர் பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அன்றைக்குமா பாருங்கள் 100 டைமண்ட் டாப் அப் பண்ணால் 10 டைமண்ட் ஒரு டைமண்ட் ராயல் வவுச்சர் தரான். 400 டைமண்ட் டாப் அப் பண்ணால் 50 டைமண்டு ஒரு டைமண்ட் ராயல் வவுச்சர். மொத்தம் டோட்டலாக பண்ணதுன்னு நினைக்கிறேன். அன்றைக்குமா 1000 டைமண்ட் டாப் அப் பண்ணி எவ்வளோ ஸ்டேஷன் பண்ணால் 100 டைமண்டு 2 வவுச்சர் தரான். மற்ற வீக்லி மெம்பர்ஷிப்லாம் நமக்கு அந்த மாதிரி தான் நாட்டுது. ஏதோ ஒரு ஈவெண்ட் போயிட்டு இது சின்ன வீடியோ விட்றா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் ஃப்ரெண்ட்ஸ்.